ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒர்க் மேட் மிஷினில் லூஸ் ஸ்டிச்சுங்க. எவ்வளோ கரெக்ட் பண்ணாலும் அந்த லூஸ் ஸ்டிச் சரியாகலை. கஸ்டமர் நேற்றுலேருந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் நம்ம போய் மிஷின் போய் ஆப்ரேட் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது சின்ன இஷ்யூ தாங்க, ரொம்ப கஷ்டமான இஷ்யூலாம் இல்லை. நீடில் பிளேட் செக் பண்ணியாச்சு. ப்ரெஷர் பார் பார்த்தோம், ப்ரெஷர் பார் ஸ்ட்ரெயிட் பண்ணோம். ப்ரெஷர் பார் வந்து கிராஸ் இருந்தது, செக் பண்ணிவிட்டு அது ரெடி பண்ணிட்டோம். இதில் என்ன அப்படி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் வந்து பாபின் கேஸ் நூல் இழுக்கிறோம் பாருங்கள், பிடிச்சி டைட்டாக வருது. டென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது மேலே டென்ஷனு, ஆனால் கீழே இருக்கிற இது வந்து பிடிச்சி வருது. பாபின் எடுத்தால் ஃப்ரீயாக வரணும் இல்லையா, அந்த மாதிரி வரலை. அதனால் நான் பண்ண வேலை என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வேலையை கேஸ் வெளியில் எடுத்துகிட்டு அந்த கேஸோட இலையை லூஸ் பண்ணிட்டேன். பாபின் கேஸ் இலையை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணோங்க. ப்ரெஷர் பார்லாம் வச்சுட்டு தைச்சி பார்த்தோம். ஊசி வந்து மொக்கையாக இருந்தது, ஊசியை மாற்றணும். ஊசியோட கோடு எந்த பக்கம்னு பார்த்து பாருங்கள். அப்புறம் தைச்சது எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபினிஷிங் எப்படி இருக்கு பாருங்கள். கேஸ் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஃபினிஷிங் பார்த்தோன்னே கண்ணில் ஊற்றிக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படி பார்த்தீங்கன்னா, த்ரெட்டுலேயே மிஸ்டேக் இருந்தது. த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாஞ்ச் த்ரெட்டு மாதிரி இருந்தது. அதை எடுத்துகிட்டு வர்தமான் த்ரெட்டு கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக போட்டோம். டென்ஷனும் நல்லா டைட் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நூல் இழுத்து பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங் கிடச்சிது. காட்டன்லையும் தைச்சி பார்த்துட்டோம், பாலிஸ்டர்லையும் தைச்சி பார்த்துட்டோம். மோட்ரு பார்த்திங்கன்னா இவங்க சிங்கர் மோட்ரு போட்டு தைக்கிறாங்க. கொஞ்சம் வைப்ரேஷன் இருந்து சொன்னதுனால 2 கார்னர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு வேஸ்ட் வச்சுட்டோம். வேஸ்ட் வச்சோன்னா கொஞ்சம் வைப்ரேஷன் அரசு. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வர்தமான் த்ரெட்டு போட்டோன்னா கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொஞ்சம் நமக்கு இன்னும் நல்லா இருக்குது. வர்தமான் போடலாம், செயின் பாலி த்ரெட்டு போடலாம். ஒர்க் மேட்டுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் சர்வீஸ் வேணும் அப்படின்னா என்னோட நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோட தொலைபேசி 9791119104. தேங்க்யூ.